ஏபிபியின் தமிழ் வணக்கம். நாம் இப்போது சென்னையின் மத்திய பகுதியான முக்கியமான பகுதியான அண்ணா சாலையில் நின்றுட்டுருக்கோம். கரெக்டாக 1000 விளக்கு தொகுதியில் நின்றுட்டுருக்கோம். ஒரு மணி சரியாக ஒரு 3 மணி ஆகுது. 11 மணிலேருந்து விடாமல் மிக கனமழை சென்னையில் பெஞ்சிட்ருக்கு. இங்கே இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் தண்ணியில் நிரம்புறதுக்கு தொடங்கியிருக்கு. ஆனால் இந்த நேரத்திலையும் தங்களுடைய பணியிலிருந்து சற்றும் விலகாமல் தூய்மை பணியாளர்கள் பணியாற்றிட்டு இருக்காங்க. இந்த காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது. தூய்மை பணியாளர்கள் ஒரு 4 பேர் 1000 விளக்கு தொகுதிக்கு உட்பட்ட இந்த பகுதியில் 1000 விளக்கு மெட்ரோக்கு முன்னாடியே அவர்கள் தங்களுடைய பணியை கொஞ்சமும் சளைக்காமல் வேலை பார்த்துட்டே இருக்காங்க. அவர்களுக்கு உண்டான முழு கவச உடை அணிந்து பாதுகாப்பு உரைகள் அணிந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் மழையை ஒரு காரணம் கொண்டும் புறக்கணிக்க, மழையினால் பாதிக்கப்படாமல், மழையினால் எங்களுக்கு தடங்கள் இருக்குது, நாங்கள் வேலை பார்க்க முடியல அப்படின்லாம் எந்த விஷயமுமே சொல்லாமல் இந்த நேரத்துலையும் தங்களுடைய பணியை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம அவங்கள்ட்டே போய் பேசலாம். மழையின் காரணமாக ஏன் ஓய்வு எடுக்காமல் இவங்க இந்த பணிகளை இந்த நேரத்துலையும் செஞ்சுட்டு இருக்காங்கிறத குறித்து அவங்கள்ட்டே பேசலாம். அம்மா வணக்கம். உங்கள் பேர் என்ன? இந்த நேரத்துலையும் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. மழை இவ்வளோ பெஞ்சிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு எந்த சிரமமும் இல்லையா? ஓய்வு எடுத்துருக்கலாமா இந்த நேரத்தில்? ஏன் மழையை பொருட்படுத்தாமல் இந்த நேரத்துலையும் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? நாங்கள் இறங்கி வேலை செஞ்சால் தான் சார் ரோடு சுத்தமாக இருக்கும். அதெல்லாம் இந்த காவா தண்ணி அடைக்காத அளவுக்கு அங்கே மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் சேஃப்டியாக லைன் போட்டிருக்கோம். எங்களுக்கு ஒரு பயம் இல்லை சார். இல்லை, இப்போ இந்த நேரத்தில் மழை நேரத்தில் நீங்கள் வேலை செய்கிறனாலையும் திருப்பி குப்பைகள்லாம் வரதான் போகுது. இந்த நேரத்தில் உங்களுக்கு என்னென்ன வேலைகள்லாம் கொடுத்துருக்காங்க? நீங்கள் இந்த நேரத்தில் பண்ணுறதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா? இல்லை சார், பிரச்சனை எதுவும் கிடையாது. டீ கப் மட்டும்தான், ஒயிட் பேப்பர் மட்டும் தான் எடுத்துகிட்டு போகிறோம். மற்றபடி எதுவுமே இல்லை சார். ஓகே, உங்கள் பேர் என்ன? எவ்வளோ நாளாக வேலை பார்த்துருக்கீங்க? இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்க? மழை வெள்ளம் எல்லாத்தையும் பார்க்காம வேலை பார்த்துட்ருக்கீங்களே. போன வருஷம் இது மாதிரி புயல் காற்று மாதிரி வந்துச்சுல, அதுலேருந்து இப்போ ஒரு வருஷமாக நாங்கள் செஞ்சுன்னு இருக்கோம் சார் இந்த கம்பெனியில். ஓகே, ஒரு 4 மணி நேரமாக விடாமல் மழை பெஞ்சிட்டு இருக்கு. நீங்கள் 4 மணி நேரமும் இதை மாதிரி தான் பண்ணுறீங்களா, இல்லை அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு அந்த மாதிரி பண்ணுவீங்களா? ரெஸ்ட் எடுத்துட்டு தான் சார். சார் ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சா ஓரமாக நின்று சேஃப்டியாக இருக்க சொல்கிறாங்க. சேஃப்டியாக இருந்துட்டு உங்கள் சேஃப்டி தான் எங்களுக்கு முக்கியம், நீங்கள் கவனமாக செய்யுங்கன்னு எங்களுக்கு எங்கள் சூப்பர்வைசர் ரவுண்ட்ஸில் சொல்லிகிட்டே இருப்பார் சார். ஓகேம்மா, ஓகேம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா. நீங்கள் எவ்வளோ நாளாகமா இதை பண்ணுறீங்க? இவ்வளோ மழைக்கு நடுவுலையும் ஏன் பண்ண வேண்டிய தேவை என்ன? கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்ல நீங்கள்? நாங்கள் ரெஸ்ட் தான் எடுப்போம் சார். எங்கள் சார் சொல்லுவாங்க, மழை வந்தால் காற்று அடிச்சா இடி இடிச்சா மரத்தை குந்தாங்க, நீங்கள் பத்திரமா குந்துங்க அப்படின்னு எங்கள் சார் சொல்லுவாங்க. அதே மாதிரி நாங்கள் குந்துருப்போம். மழை கனமாக வந்தால் நாங்கள் செய்ய மாட்டோம். இப்போ உங்களுக்கு இந்த நேரத்தில் செம்மையான குளிர், காற்றடிக்குது, காற்றோடு சேர்ந்து மழை அடிக்குது, ரெயின் கோட் கொடுத்துருக்காங்க. குளிருக்கு வேறு ஏதாவது கொடுத்துருக்காங்களா? ஷூலாம் வழக்கமாக போடுவீங்களே, அதெல்லாம் போட்டுக்கணும் சார். மழை பெய்யறனால போடலையா? ஆமாம், மழை பெய்ய தான் போடல. எல்லாமே கொடுத்துருக்காங்க, தேவையான எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க, எல்லாம் கொடுக்குறாங்க. ஓகே ஓகே ஓகேங்க. உங்கள் பேர் என்னங்கம்மா? சுடாமணி. ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நம்மளோட இந்த பகுதியில் இவர்களுக்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடியவரும் இணைஞ்சிருக்காரு. சார், இவங்களுக்கு எந்தெந்த மாதிரியான ப்ரிகாஷன்ஸ்லாம் நீங்கள் பண்ண சொல்லியிருக்கீங்க? இவ்வளோ மழைக்கு நடுவுலையும் வேலை பார்க்குறாங்க. அவர்களுக்கு என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை பாதுகாப்புக்காக என்னென்னலாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார்? அதுதான் சார், இப்போ இவங்களுக்கு சேஃப்டி ப்ரிகாஷன் எல்லாமே நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். ரெய்னிங் கியர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம், இன்க்ளூடிங் ரெயின் கோட்டு. டாப் அண்ட் பாட்டம் அவங்க கவர்டு தான் இருப்பாங்க. ரெயினில் ப்ராப்ளம் இருக்காது. ஹெவியாக இன்கேஸ் ரெயின் மழை பெய்யுதுன்னா நாங்கள் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, அவங்க சேஃப்டி தான், அவங்க வெல்ஃபேர் தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு. ஸோ அவங்கள சேஃப்டியாக எதுனா பில்டிங் கீழே இல்லை பெட்ரோல் பங்க் அந்த நியர்பை எங்கேயாவது நிற்க சொல்லிடுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்லோவான பிறகு ஒர்க் பண்ண சொல்லுவோம். மெயினாக இப்போ ஸ்வீப்பிங் பண்ண முடியாது, அதனால் லூஸ் லிட்டர்ஸ், இந்த பேப்பருங்க, சின்ன சின்ன பேப்பர்லாம் கையால் எடுக்கக்கூடியது எடுத்துகிட்ருக்காங்க. அதுக்கு உண்டான க்ளவுஸும் அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ எங்கள் சைட்லேருந்து எல்லாமே அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்கும். கம்பெனி சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பகுதியின் தூய்மை பணியை செய்யக்கூடிய இந்த பகுதிக்கான ஜோனல் ஆஃபீஸரும் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம். இந்த நேரத்தில் மொத்தமாக வழக்கமாக யூஸ்வலாக எவ்வளோ பேர் பணியாற்றுவாங்க? மழையின் காரணமாக எவ்வளோ பேர் பணியாற்றுறாங்க? இந்த நேரத்தில் அவர்களுக்கு லீவ் கேட்டாலோ இல்லை முடியலன்னு சொன்னாலும் அவங்களுக்கான லீவுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணப்பட்டிருக்கா? இவர்கள் மழையினால் பாதிப்புக்குள்ளாயிட்டே தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு என்னென்ன மாதிரியான நம்ம நல்லதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்? இல்லை சார், அவங்க வர முடியலன்னு நம்மளுக்கு எக்ஸைஸ் கொடுத்தாங்களாங்க நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறது. ஏன்னா இந்த இதில் அவங்கள கம்பல்சரியாக வர சொல்கிறது கிடையாது. ஸோ ஸ்வீப்பர்ஸு பிஓவினா அவங்க இது பண்ணும்போது ரெஸ்கியூஸ் கொடுத்துக்கிறது. நம்மளுக்கு கம்பல்சரியாக வர சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஓகே, இப்போ எவ்வளோ பேர் வழக்கமாக பணியாற்றுறாங்க? இந்த மழை நேரத்தில் எவ்வளோ பேர் பணியாற்றிட்டு இருக்காங்க? இப்போ உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வேலையும் இருக்கக்கூடும். ஒரு வேளை அந்த இடத்துல தேங்குனுச்சுன்னா அதை சரி பண்ணுறது அப்படின்னு நிறைய வேலைகளும் இருக்கக்கூடும். இந்த நேரத்தில் நிறைய பேர் லீவும் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதை எப்படி சமாளிக்கிறீங்க? அது அப்படி இப்போது உங்களுக்கு ஸ்வீப்பிங் வேலை கம்மியாயிரும். இப்போ வெறும் லிட்டர்ஸ் மட்டும்தான் பிக் பண்ணணும். மெயினாக இந்த வாட்டர் லேக் இதில் அடைக்காமைக்கிறதுக்காண்டி தான் மெயினாக அதை பிக் பண்ணுறாங்க. யூஸ்வலாக நம்மள்ட்ட 196 ஸ்வீப்பர்ஸ் இருப்பாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா 176 வந்திருக்காங்க. ஸோ 20 பேர் தான் ஷார்ட் ஃபாலு. அதை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கிறோம். ஏன்னா இப்போ ஸ்வீப்பிங் இருந்தால் தான் வேலை ஜாஸ்தியாக போகும். இப்போ லிட்டர்ஸ் பிக் பண்ணுறதுனால ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். ஓகே,
இப்போ இன்னும் ஒரு 2 நாட்களுக்கு மழை நீடிக்குங்கிற மாதிரியான விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. அதற்கு என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கைக்காக நம்ம தேவைகள்லாம் என்னென்ன பண்ணி வச்சுருக்கோம் சார்? அதான் இது ஒர்க்கர்ஸ்குள்ளே சேஃப்டி கியர்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சு. ஸோ சப்போஸ் வந்துட்டு அவங்களுக்கு வர முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா நம்ம கம்பெனி வந்துட்டு ஆல்டர்னேட் வந்து அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. வெஹிக்கல்ஸ் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுறோம். அவங்க பாதுகாப்புக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம் சார்? அவங்க அதான் இப்போ இவர் சொன்னார்ல அதே மாதிரி தான் வந்துட்டு என்னது ஹெவியாக ரெயின் இருந்துச்சுன்னா வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறங்க. இந்த மாதிரி சேஃபான இடத்துல மரத்து கீழே நிற்காதீங்க. இந்த இபி இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்துலேயே இருப்பாங்க. பெட்ரோல் பங்க்ஸு இல்லைனா வந்துட்டு மெயினாக இந்த மாதிரி ஷாப்ஸ் கீழே பெரிய பெரிய ஷாப்ஸு அந்த மாதிரி கீழே ரெஸ்ட் எடுக்க சொல்லியாச்சு சார். மிக்க நன்றி. இப்போ சென்னையில் இன்னும் மழை நீடிக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த நேரத்திலையும் தங்களுடைய பணியிலிருந்து எந்த விதமான ஓய்வு எடுக்காமல் தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் பணியாற்றிட்டு இருக்காங்க. நாங்கள் இன்றைக்கி வேலை செய்யலைன்னா அங்கே தண்ணி தேங்கும், அதனால் நாங்கள் வேலை செய்ய வேண்டிய தேவை தான் இருக்குது. ஆனாலும் எங்களுடைய நீங்களாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வேலை செஞ்சுட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியுது. ஏபிபி நாடு செய்திகளுக்காக தினேஷ்.